எல்லாருக்கும் வணக்கம். ஏலவாala, நான் உங்கள் மிதுன். இன்றைக்குள்ள டாபிக் வந்து கொட்டாவி எப்படி வருது, இதோடு சேர்த்து கொட்டாவி சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொட்டாவி ஏன் வருதுன்னு பார்ப்போம். கொட்டாவி வந்து மனுஷன் மட்டும் இல்லாமல் நிறைய மிருகங்களும் பண்ணுற ஒரு விஷயம். கொட்டாவி விடும்போது நம்ம அதிக அளவில் காற்றை வந்து உள்ளே எடுப்போம். இதை வச்சு ஒரு தியரியில் என்ன சொல்லப்படுதுன்னா, நம்ம உடம்பு வந்து அதிக அளவில் ஆக்சிஜனை உள்ளே எடுத்துக்கிறதுக்கும் கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுறதுக்கும் கொட்டாவி உதவியாக இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனால் அறிவியல் பூர்வமாக இது உண்மை இல்லைன்னு நிரூபணம் ஆயிருக்கு. நடைமுறையில் இருக்கிற இன்னொரு ஆராய்ச்சியில் என்ன சொல்லப்படுதுன்னா, கொட்டாவி வந்து மூளையோட வெப்பநிலையை சீராக்க உதவுதுன்னு சொல்லப்படுது. நம்ம பண்ணுற தினசரி வேலைகளின் விளைவாக சோர்வாக இருக்கும், சலிப்பாக இருக்கும், தூக்கம் வரும், மன அழுத்தமாக இருக்கும். இந்த நேரத்தில் எல்லாம் நம்மளுக்கு கொட்டாவி வரும். இப்போ நான் சொன்ன எல்லா இடத்துலையும் மூளையோட வெப்பநிலை வந்து எப்பவும் இருக்கிறத விட அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம மூளை வந்து தன்னைத்தானே கொட்டாவியை தூண்டும். நம்ம கொட்டாவி விடும்போது என்ன பண்ணுவோம்? நம்ம வாயை அகலமாக திறந்து தாடையை கீழ் நோக்கி இழுப்போம். அப்போ மூளையில் இருக்கிற சூடான ரத்தம் வந்து கீழே இறங்கும். அதே நேரம் குளிரான காற்றையும் நம்ம உள்ளே இழுப்போம். இந்த குளிரான காற்று நுரையீரல் மூலயமா உள்ளே போய் மூளைக்கு போகிற ரத்தத்தை வந்து குளிராக மாற்றி அனுப்பும். விளைவாக மூளையோட வெப்பநிலை வந்து குறையும். இதனால தான் கொட்டாவி வருது. சரி, ஒருத்தர் கொட்டாவி விடுறத பார்த்தா ஏன் மற்றவங்களுக்கும் அது பரவுதுன்னு கேட்டிங்கன்னா, 2 காரணம் சொல்லப்படுது. ஒன்று வந்து எம்பத்தி, அதாவது பச்சாதாபம். ஒருத்தரோட உணர்வுகளை நம்மளோட உணர்வுகளாக எடுத்துக்கிறது தான் எம்பத்தி. எடுத்துக்காட்டுக்கு, நம்ம சுற்றி உள்ளவங்க வந்து மகிழ்ச்சியாக இருந்தாங்கன்னா நம்மளும் சிரிச்சிட்டு மகிழ்ச்சியாக இருப்போம். சுற்றி உள்ளவங்க வந்து சோகமாக இருந்தால் நம்மளும் சோகமாக இருப்போம். இந்த பழக்கம் தான் கொட்டாவி பரவுறதுக்கும் ஒரு காரணம்னு சொல்லப்படுது. இன்னொரு காரணம் என்னென்னா, நம்ம மூளையில் வந்து மிரர் நியூரான்ஸ், கண்ணாடி நரம்புகள்னு சொல்லப்படுற நரம்புகள் இருக்குது. இது நம்மளை சுற்றி உள்ளவங்க பண்ணுறத பார்த்து திரும்ப அப்படியே பண்ண தூண்டும். இதனாலையும் கொட்டாவி ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தருக்கு பரவுதுன்னு சொல்லப்படுது. சமூக பிணைப்போடு இருக்க பரிணாம வளர்ச்சியில் இந்த பண்பு நம்மளுக்கு வந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு வீடியோ சஜஷன்ஸ் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் தோன்ற கேள்விக்கு பதில் இருக்கிற வீடியோஸ் தவறாமல் பார்க்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. அண்ட் பெல் ஐக்கானோட சேர்த்து ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸ்க்கும் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாகிராம், டெலிகிராமில் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அங்கே கிளிக் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இங்கே கிளிக் பண்ணி மற்ற வீடியோஸும் பார்த்துட்டும் கூட நீங்கள் உபயோகமாக இருக்குன்னு நினச்சா சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.